ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான வீடியோ. அதாவது நாட்டுக்கோழி க்ளீனிங். இது மெயின் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் நாட்டுக்கோழி க்ளீனிங் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா, சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு, அதில் வந்து கோழி கொண்டதுக்கப்புறம் சுடுதண்ணி கொதிக்க வச்சு உள்ளே போட்டு அந்த மேலே இருக்கிற தொல்லியெல்லாம் எடுத்துடணும். அதை மட்டும் நான் காமிக்காமல் விட்டுட்டோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா, உங்களை எல்லா க்ளீனிங் ப்ராசஸ் பயங்கரமாக காமிக்கிறோம். அதுக்கப்புறம் மேலே நல்லா மஞ்சத்தூள் தடவி நல்லா இங்கே பாருங்கள், இது மாதிரி வச்சிடணும். நல்லா தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் நல்லா எந்த அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் தடவுறீங்களோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ருசியாக இருக்கும். இது மாதிரி மஞ்சத்தூள் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி இப்போ க்ளீன் பண்ணலாம். இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல நல்லா அந்த பிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிச்சு வந்து எக்காரணத்துக்கு கொண்டு பிச்சு வந்து பார்த்திங்கன்னா எந்த நாட்டுக்கோழி ஆகட்டும் எல்லாமே ஆடு எல்லாத்துலேயுமே இருக்கும். அதில் வந்து அந்த பிச்சு வந்துடுச்சு, அந்த இடமெல்லாம் இதாகிடுச்சு, கரெக்டாக நம்ம கட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அந்த இடம்லாம் வந்து ரொம்ப கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள், அந்த இடத்துல நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அந்த குடல் இங்கே பாருங்க, குடல் அந்த இடத்துல கல்லீரல் எல்லாமே வரும். அந்த கல்லீரல் இருக்கிறது இல்லையா, ஈரல், அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பிச்சு இருக்கும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்குவோம். தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து நாங்கள் உங்களுக்கு அதை எடுத்து காமிக்கிறோம். அந்த இடத்துல பிச்சு இருக்கும். குடலை வந்து நீங்கள் எடுத்து தூக்கி எறிஞ்சிடலாம். ஏன்னா அது கோழி தானே, கோழி நீங்கள் வேணும்னா குடல் க்ளீன் பண்ணிக்கலாம். நாங்கள் குடல் வந்து தூக்கி எறிஞ்சிட்டோம். உங்களுக்கு குடல் தேவைப்படுச்சுன்னா உள்ளே வந்து நம்ம ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பிச்சு அப்படிங்கிறது இருக்கும். கரெக்டாக இங்கே பாருங்கள், அந்த இடத்துல அது வந்து க்ரீன் கலரில் இருக்கும், கோழியில் இருக்காது. இந்த குடல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த குடல் பகுதி அந்த ஈரல் பக்கத்தில் இருக்கும் பாருங்கள். இப்போ காமிக்கிறோம். அந்த இடத்துல வந்து பிச்சு இருக்கும். அந்த பிச்சு வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிருங்க. அது பாருங்கள், அந்த இடத்துல வருங்க க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, அந்த க்ரீன் கலர் மட்டும் அழுங்காப்பில் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கோழி கட் பண்ணிடலாம். நீட்டாக பொடிப்பொடியாக உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு இருக்கு இல்லையா, சூப்பராக சூப்பு மாதிரி செஞ்சு குடிக்கலாங்க. அது மாதிரி குழம்பு செஞ்சுக்கலாம், கிரேவி என்ன வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து குழம்பு தான் செய்ய போகிறேன். குழம்பு வந்து நான் எப்படி செய்யறதுன்னெலாம் காமிக்கலை. அது வேணால் சொல்லுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போதைக்கு சும்மா வந்து கோழிக்கு மெயின் வந்து என்னோடய பர்பஸ் வந்து கோழி க்ளீனிங் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ கோழி க்ளீனிங் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிரியாணிக்கு வேணும்னா நல்லா பெருசாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு செய்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி கொடுத்தாரு. செமையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வாங்கி நம்மளே க்ளீன் பண்ணி நம்மளே செஞ்சு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது செமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவருங்க அந்த வால் இருக்குல்ல, ரெக்கை இருக்கு இல்லையா, ரெக்கையில் இருக்கிற அந்த கார்னர் பகுதி மட்டும் முள்ளாக இருக்கும் இல்லையா, அந்த முள்ளாக இருக்கிற பகுதி மட்டும் கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அதுதான் இருக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம கோழி வந்து நல்லா பொடியாக நல்லா கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மசாலா அரைக்க வேண்டியதான் வேலை. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நான் வந்து தனியாக மசாலாலாம் அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா இது வந்து கோழி க்ளீனிங் வீடியோ அப்படிங்கிறதுனால நான் வந்து மசாலா அரைச்சதெல்லாம் காமிக்கல. உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், நான் மசாலா தனியாக அரைச்சி காமிக்கிறேன். செமையாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி குழம்பு வச்சு குடிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்களே செஞ்சு பாருங்கள். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கடுகு, கருவேப்பிலை தழை, இதெல்லாம் சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு கோழியை வந்து நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து தண்ணி ஊற்றாம நல்லா எண்ணெயிலேயே வணக்கணுங்க. வணக்குனா தான் அந்த சாஃப்ட்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த எண்ணெயில் இருக்கிற வந்து நல்ல எண்ணெயிலேயே வணங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா போடணும். இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாலே மசாலா போட்டுட்டா அந்த டேஸ்ட் இருக்காது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா போட்டு அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றியாச்சு, கோழி குழம்பு கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கோழி குழம்பு தனியாக எடுத்து சளிக்கு குடிச்சிக்கலாம். செமையாக இருக்கும். சளிக்கு நல்லா கேட்குங்க. நான் மிளகு, சீரகம் நிறைய போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்க்யூ.